ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு போர்ட்டபிள் ஸ்டைல் டேபிள் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாம் ஸ்டைல் டேபிளை. இது நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணேன். இதோட ரேட் 465. இதோட ரேட் 465 ருபீஸ். நான் இது எனக்கு டோரேமான் தீமில் வேணும்னால டோரேமான் தீமில் வாங்கிட்டேன். உங்களுக்கு எந்த தீம் வேணுமோ அந்த தீமில் வாங்கிக்கலாம். இதோ நான் ஆர்டர் பண்ண டோரேமான் போர்ட்டபிள் ஸ்டைல் டேபிள். இது நமக்கு இது அந்த லெக்ஸ் இந்த மாதிரி பண்ணிட்டு இப்படி கிரவுண்டில் இப்படி வச்சுக்கலாம். இது உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கேன், வேணும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜேடி எக்ஸ்ப்ளோரருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.